வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே தெரியுமா போயிட்டுருக்கோம்? துறையூர் பக்கத்தில் 2 பெருமாள் கோவில் இருக்கு. ஒன்று நம்ம துறையூர்லேருந்து இப்போ போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, துறையூர்லேருந்து டோல்கேட் வழியாக தான் போகிறோம். டோல்கேட் வழியாக போயிட்டு நொச்சியம் மண்ணச்சநல்லூர் அந்த வழியாக போய் துறையூர் வழியாக போகிறோம். கொள்ளடம் பாலம், அப்பா எவ்வளோ வண்டி பாருங்க, தண்ணி எவ்வளோ வெள்ளம் முடிச்சு ஒன்றுமே இல்லாமல் இருக்கு ஆற்றுல. ஏய் எங்கப்பா ஒட்டி வர போப்பா அங்கிட்டு. லாரிக்காரங்களை பார்த்தாவே பயமாக இருக்குப்பா. போ முன்னாடி போனி. இதுதான் நம்ம டோல்கேட், நம்பர் 1 டோல்கேட், சமயபுரம் டோல்கேட் அப்படின்னு 2 பேரும் உண்டு. அப்படியே போயிட்டு நேராக போயிட்டு ரைட்டில் திரும்ப. சிலிண்டர் வண்டி, பெரிய பல்கர் ஒன்று போயிட்டுருக்கு. அவரும் ரைட்டில் தான் போகிறாரா? நான் இருங்கண்ணே, நான் போய்க்கிறேன், திரும்புறதுக்குள்ள லேட் ஆயிரும். வந்துட்டேன்ல. அப்பா இந்த லாரி அங்கே வந்தது இன்னும் போயிட்டுருக்கு. அங்கே எங்கே ஒன்று நான் விட்டேன்? எனக்கு முன்னாடி, ஆமாம் எனக்கு முன்னாடி விட்டேன்ல, மதுரை அரியலூர். எஸ்எல்எஸ் மேம்பாலம் ஏறதுக்குள்ளே இதை நம்ம ஓவர்டேக் பண்ணலன்னா மேம்பாலத்தில் இது பின்னாடியே தான் உருட்டிக்கிட்டு போகிற மாதிரி ஆகிடும். பார்க்கலாம், இடம் இருந்தால் அப்படி போயிடும். இடம் இருக்கே போகலாம். இதுதான் நொச்சியம் மேம்பாலம். கீழே இறங்கணும் நொச்சியம் டோல்கேட்டில். மேலே ஏறி கீழே இறங்கினா நொச்சியம் மண்ணச்சநல்லூர் ரோடு திரும்பிடும். வந்துட்டோம், நொச்சியம் வந்துட்டோம். அதுவும் இங்கே திரும்புதா தெரியுதா போர்டு? நேராக போனால் நாமக்கல், நாம் ரைட்டில் திரும்பினா மண்ணச்சநல்லூர், துறையூர். அப்படியே திரும்பிடுவோம். அவ்வளோதான், நேராக அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது. இதில் ஒரு 3 கிலோமீட்டரு, 2.5-3 கிலோமீட்டரில் வந்துடும். நம்ம இங்கே ஒரு பைபாஸ் இருக்கும், மண்ணச்சநல்லூருக்கு பைபாஸில் எடுத்து துறையூர் போயிட வேண்டியது தான். இதுதான் மண்ணச்சநல்லூருக்கு போட்டிருக்க புது பைபாஸ். முன்னாடியெல்லாம் ஊருக்குள்ளே போய் தான் போகணும், இப்போ நம்ம அப்படியே அவுட்டரில் போயிடணும். துறையூர் ரோடு காலியாக கிடக்கு. திருவள்ளரையெல்லாம் தாண்டியாச்சு. பாருங்க, எங்கிட்டுமே தண்ணியே காணோமே. இவ்வளோ மழை பெஞ்சிச்சு, ஃப்ரீயாக இருக்குது ரோடு. எப்போ ஒரு லாரி, ஒரு பஸ்ஸு எதனா வந்துட்டு போகுது. பாருங்க, காஞ்சு கிடக்கல. இந்த சைடு பச்சையாகவும் இங்கிட்டு காஞ்சும் இருக்குது. திறந்துருக்காது, ஆனால் நம்ம பைக்கில் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
சுற்றி சுற்றி ஏறுமோ. இங்கே பாருங்க அங்கே எப்படி தெரியுது. ஓ, ஹேர்பின் மண்டெல்லாம் இருக்குப்பா. பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய மலையான கோவில்லாம் இருக்குது, நமக்கு தெரியவே இல்லை, வந்ததே இல்லை. செம செம்ம சூப்பர். இங்கே பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? கீழெல்லாம் ஒரே விவசாயம். ஆமாம், நடவு நட்டுருக்காங்க நிறைய. அங்கே ஒரு ரோடு போகுது, அது ஏதோ சிறுகாம்பூர் போகிற ரோடு. நம்ம இதில் மேலே ஏறுவோம் திரும்ப. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏற்றம். யாருமே இல்லை, நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். வந்தாச்சா? அவ்வளோதானா? கோவிலுக்கே வந்தாச்சுப்பா. யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். சூப்பர். கோவில் பூட்டியிருக்கு, ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கிளம்புவோம். இது ஏதோ பெருமாள் கோயில். இது என்னென்னா அந்த புலிவலம் தாண்டி வந்தோன்னே இருக்குது. அப்படியே துறையூர் போகிற வழியில் அப்படியே மேலே ஏறிட்டேன். கேட்டேன், இந்த வழியில் வண்டி ஏறும்னாங்க. அப்படியே வந்தேன்னா நல்லா இருந்துச்சு, மேலே ஏறி வந்துட்டேன். அப்படியே ஒரு சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கிட வேண்டியதான். வேறு ஒன்றும் இல்லைங்க. அங்கே ஏதோ ஒரு கோவில் தெரியுதுல்ல மேலே, அதுக்கு வழி இருக்கான்னு தெரியலையே. ரோடு வழியெல்லாம் இருக்கான்னு தெரியலையே. நம்ம இதை மட்டும் பார்ப்போம். ஒரு பெரிய மலையெல்லாம் இல்லை, சின்னதாக ஒரு குட்டி மலை, ரொம்ப குட்டி மலை, அவ்வளோதான். பைக் நிற்கிதா, நம்ம பேகு, யாருமே இல்லை, ஒரு நாய்க்குட்டி கூட இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். பார்க்கலாம். நம்ம இன்னொரு பெருமாள் கோயில் இருக்குது அங்கே துறையூர் பக்கத்தில், அங்கே போகணும். தோ துறையூர் டவுன் தெரியுது, அங்கே இன்னும் போகணும். இல்லை பார்க்கலாம். ஓகே, இங்கே யாருமே இல்லை. இவ்வளோ நேரம் நான் மட்டும்தான் உட்காந்துருந்தேன், ஒரு 1/2 மணி நேரமாக. அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்பலாம். இதோ கோவிலோட வாசல், கிளம்பலாம். பொறுமையாக கீழே இறங்குவோம். சூப்பராக. In my veins, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my own domain. Yeah, I got what it takes, made lots of mistakes, taking shots, skipping breaks, feeling lost, feeling great, popping off, singing straight, never stopped, never changed. All the squad here to play and I've got something to say, yeah. I work hard each and every day, I get lost in the words I say. I don't push pause, no I push play. I won't stop till I make a change. I withdraw on the things I make. I turn flaws into flawless traits. I build tall, never capped in space. I won't stop till I hear him say, oh, oh, la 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 la, la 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 la.
a.m. and I'm up again. I got tired eyes, need a cup of blend. That's right, in the a.m. that's my only friend. No light, just the sun coming up on the horizon. I lose track of time, yeah, I move fast and climb a new class divine, yeah, true passion shines. And I'm through passing time, I choose stacking dimes. You snooze half the time while I move passing by. I work hard each and every day. I get lost in the words I say. I don't push pause, no, I push play. I won't stop till I make a change. I withdraw on the things I make. I turn flaws into flawless traits. I build tall, never capped in space. I won't stop till I hear him say, ice in my veins, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my own domain. Yeah, I got what it takes, made lots of mistakes, taking shots, skipping breaks, feeling lost, feeling great, popping off, singing straight, never stopped, never changed. All the squad here to play and I've got something to say, yeah. I work hard each and every day. I get lost in the words I say. I don't push pause, no, I push play. I won't stop till I make a change. I withdraw on the things I make. I turn flaws into flawless traits. I build tall, never capped in space. I won't stop till I hear him say, and I'm up again. I got tired eyes, need a cup of blend. That's right, in the a.m. that's my only friend. No light, just the sun coming up on the horizon. I lose track of time, yeah, I move fast and climb a new class divine, yeah, true passion shines. And I'm through passing time, I choose stacking dimes. You snooze half the time while I move passing by. I work hard each and every day. I get lost in the words I say. I don't push pause, no, I push play. I won't stop till I make a change. I withdraw on the things I make. I turn flaws into flawless traits. I build tall, never capped in space. I won't stop till I hear him say, சூப்பர். நம்ம இப்போ பார்த்தது துறையூர், திருச்சியிலேருந்து துறையூர் போகிற வழியில் இருக்கிற கரட்டாம்பட்டியில் லெஃப்ட்டில் மேலே போன ஒரு பெருமாள் கோவில், குட்டி பெருமாள் கோவில் பார்த்தோம். அடுத்தது இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா, துறையூர் டு பெரம்பலூர் போகிற ரூட்டில் பெரம்பலூர் போகிற ரூட்டில் பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது, அடிவாரம்னு, ரைட்டில் மேலே போகிறது, இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்கும், அங்கே போகிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.